வெல்கம் டு மை சேனல். நான் தான் உங்கள் இன்சேன் பைக்கர். இன்றைக்கி நம்ம ட்ரிப்பில் எங்கே பிளான் பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லோரும் அரைச்சமாகவே தான் அரைக்க போகிறேன் நானும் இன்றைக்கி. அதனால் அதை பற்றி நான் பேச விரும்பலை. நான் போக போக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோ மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு தான் என்னால் சொல்ல முடியுது. இப்போதைக்கு என்னால் எதுவும் பேச முடியல. ஏன்னா டக்குன்னு கிளம்பிட்டு இருக்கிறதுனால இன்னும் வேலை நடக்க மாட்டேங்குது. மணி என்னன்னு தெரியுங்களா? இப்போயே மணி எனக்கு 7 o'clock மேலே ஆகிடுச்சு. 7. நான் ஆக்சுவலாக கிளம்பலான்னு ட்ரை பண்ணது பார்த்திங்கன்னா 6:30 6க்கெலாம் கிளம்பிடலாம் நம்ம இங்கேருந்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வழக்கம் போல் எப்பயும் லேட்டாக தான். அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எஸ், இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம கோப்ரோ வியூ ஹெல்மெட் வியூவில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ டேங்க் ஃபில் பண்ணிட்டு நம்ம போயிடலாம். ஏன்னா இங்கேயே டேங்க் ஃபில் பண்ணிக்கிட்டாதான். ஏன்னா இது நம்ம ரெகுலராக போடுற பங்க்கு. டேங்க் ஃபில் பண்ணி இது வரையும் மட்டும் அடிங்க. ஓகேடா. ஓகே. போதும். ஏதாவது கடையில் பார்த்து முதல்ல பஞ்சீரோ போகணும். காவேரி ஃபுல் தான் பாருங்க, செமையாக தண்ணி வந்துகிட்டு இருக்குல்ல. படமாக 1 மாதம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். மே மாதத்துலலாம் காஞ்சி கருவாடாக கிடந்துச்சு. இப்போ பாருங்க மறக்காத தெரியல. ஐயோ, இவங்க வரவங்க நம்ம ஓடிடணும். பஞ்சீரோ வேணும் எனக்கு. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க? பஞ்சீரோ வேணும். பஞ்சீரோ எங்க இருக்கும்? பஞ்சீரோப்பு நினைக்கிறேன். பஞ்சி ரோப் இருக்காண்ணா? பஞ்சி ரோப் இருக்குங்களா? பஞ்சி ரோப் எலாஸ்டிக் மாதிரி இருக்கும்ல. பேசுறது கேட்குதான்னு கூட எனக்கு தெரியல. ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்காண்ணா. ரெண்டுண்ணா பிளாக் கலர் இல்லையா? இன்னும் கொஞ்சம் இதாக திக்கா இவ்வளோ தானாண்ணா? சரி ஓகே. என்ன பிளாக் கலர் இருந்தால் கொடுங்க. வேறு என்ன இருக்குது? தாங்க அது தாங்க. இருக்கணும். ஓகே
காசு கொடுக்காம போகிறோம். பைத்தியமாயவே ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாடையா. எவ்வளோண்ணாச்சு? 50. இருங்க 100. ஏன் இப்படி பார்க்குறீங்க என்ன? இப்போ எங்கே நம்ம போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் தான் போயிட்டுருக்கோம். ஏன்டா அங்கே போகிறேன்னு கேட்பீங்க. பிகாஸ் இது ஒரு குரூப் ரைடு, சாரி குரூப் ரைடு. ஆமாம், நாளே மாட்டேங்க. குரூப் ரைடை முடிச்சுட்டு ஆல்ரெடி நம்ம குரூப் ரைடுக்கு சொன்னவங்க எல்லாருமே இங்கே வந்து அசம்பிள் ஆகிருப்பாங்க நேரத்துக்கு. ஏன்னா இது வந்து ஒரு ஆரி ரைடு. சரி நம்ம என்ன பண்ணுறது, அது நம்ம சும்மா தானே இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களோட அப்படியே ஜாயிண்ட் அடித்து போயிட்டுருக்கேன். A few moments later. ஸோ எஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம்லேருந்து கிளம்பி வந்துட்டோம். நம்மளோட கோ ரைடர்ஸ், அதாவது கோ ரைடர்ஸ்னால் ஆமாம் கோ ரைடர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 2 ஹிமாலயன் போயிட்டுருக்கு. அதில் ஒரு ஹிமாலயன் ஒன்று காட்டுற மாதிரி 2 டாப் பாக்ஸு எல்லாமே மாட்டி அப்படியே பக்காவாக இருக்குது. வண்டி பார்க்கவே செம்ம சீனாக இருக்குது. செம்ம ஸ்பீடில் போயிட்டுருக்காங்கப்பா. நம்ம தான் பொறுமையாக போயிட்டுருக்கோம் போல. கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு முன்னாடி ஒரு இன்டர்செப்டர், அப்புறமேட்டு ஒரு ஸ்கிராமு, அப்புறமேட்டு ஒரு மீட்டியார். இவங்க 3 பேரும் முன்னாடியே போயிட்டாங்க. நம்ம கொஞ்சம் பேக்கில் வந்துட்டு இருக்கோம். அப்படியே அவங்கள பார்த்துக்கிட்டே அப்படியே பின்னாடியே இருக்கோம். ஏன்னா அவங்க கைட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க முன்னாடி. ஆனால் கைட் பண்ணி தான் கூப்பிட்டு போகிறாங்கன்னு பேர். ஆளையும் ஆனால் அட்ரஸிங் ஆனால் எங்கே போனாங்கன்னே தெரியல. நாங்களும் பாதையில் போய்கிட்டே இருக்கோம். சூப்பராக இருக்குல்ல, இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்குது. ஏன்னு தெரில, நல்ல வேலை இன்னைக்கு நான் வெயில் அடிக்கும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வெயில் சுத்தமாக இல்லை, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே பைக் ஓட்டவே சூப்பராக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெயில் இல்லாத நேரம் தான் நமக்கு அப்படியே மாதிரி ஒரு ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த வேட்டு முன்னாடி நம்ம ப்ரோ போகிறாரு, அவரும் ஒரு சேனல் வச்சுருக்காரு. விண்ட் கிளாஸ் செம்மையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் பேசுகிறதே உங்களுக்கு கேட்குமாங்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. இறங்கி பார்த்தா தான் தெரியும். அடிக்கிற விண்டுக்கு பாருங்க, காற்றுக்கு அப்படியே அலசுது, தள்ளுது. காற்று சரியான காற்று வேறு. ஸோ எஸ், நான் அங்கே போயிட்டு ஒரு இடத்துல டீ பிரேக் எடுப்போம். நான் டீ பிரேக் எடுக்கும்போது கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இப்போ கொஞ்ச நேரம் வண்டி ஓட்டிட்டு இப்போயே எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தோன்னா வேலைக்கு ஆகாது. இங்கேருந்து அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை. அதனால் மணப்பாறையில் ஒரு டீ பிரேக் போட்டு அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து அப்படியே திண்டுக்கல், அப்படியே பத்தலகுண்டு அந்த வழியாக. ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா அடுக்கமலியாக தான் போகலான்னு இருந்தோம். அடுக்கமலியாக போகலான்னு பார்த்தா அப்புறமேட்டு என் ஃப்ரெண்டு பக்கத்து ஊர் தான் விசாரித்தேன். அவன்கிட்ட, மாப்பிள்ளை நேற்று தான் போயிட்டு வந்தேன், அவங்களாம் மேலெலாம் ஏற விட்றதில்ல, நீ தயவுசெய்து பத்தலகுண்டு வழியாக போயிடுறான். நான் இல்லைனா மறுபடியும் நான் வந்து சூஸ் பண்ண ரூட் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கம் ரூட் தான் நான் சூஸ் பண்ணது. ஏன்னா எப்போயுமே நான் அந்த வழியாக தான் போவேன். சரி மறுபடியும் அதே வழியாக போயிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். கடைசியில் அதுவும் பிளாக்கு. பார்ப்போம், போகிற வழியில் பத்தலகுண்டு வழியாக தான் ரெகுலராக போகிற ரூட்டே கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம. இங்கே தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரேக் எடுத்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை. இந்த டீ டைமில் வந்து டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த பிரேக் முடித்தோடனே அப்படியே கிளம்ப வேண்டியதான். எல்லோரும் பேக்கப், எல்லாமே பேக்கப் ஆகிட்டாங்க. அண்ட் எஸ், இங்கே பாருங்கள், நியூ மாடல் 650 GT சீனாக இருக்குல்ல.
சூப்பர். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ முக்கால்வாசி இப்போலாம் வந்து பிடிக்கிறதே இல்லை. நம்மளை ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டாங்கன்னா போதும். ஃபோட்டோ எடுத்தாங்க முடிஞ்சு ஃபைனா ஈச்சலாம் தான். எல்லாமே நீங்கள் பெர்ஃபெக்டாக வந்தீங்கன்னா எப்போயுமே விட்ருவாங்க. அதை மாதிரியே பண்ணுங்கள். பெர்ஃபெக்டாக வரணும் எப்போயுமே. அவங்க கேட்குற அளவுக்கு வச்சுக்காதீங்க. நம்பர் பிளேட் இல்லாமல் வர்றது, ரெண்டாவது ஹெல்மெட் இல்லாமல், தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. அங்கே வருங்க ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மட்டும்தான். அங்கே வருங்க ட்ரிபிள்ஸு. பாவத்தை ட்ரிபிள்ஸ்லாம் என்ன யோசிக்கிறது. ஓகே, ஃபோன் எல்லாமே இங்கேயே மாட்டியாச்சு. ஆனால் ஒரு தடவை கால் வரும்போது தெரிய மாட்டேங்க. யாராவது மிஸ் ஆகி போயிட்டாங்கன்னா கூட கஷ்டமாக போயிடும். எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு, அப்புறமேட்டு ஹெல்மெட் தான் கியர்ஸ்லாம் இருக்கணுங்கிற முக்கியமாக அவசியமே கிடையாது. நீங்கள் ஹெல்மெட்டு எங்கே போனீங்கனாலும் ஹெல்மெட் தயவுசெய்து பயன்படுத்தினீங்கன்னா தான் உண்டு. இல்லை அந்த நம்பர் பிளேட் எல்லாமே கொஞ்சம் வந்து மாடலாக போடாமல் கரெக்டாக கவர்மெண்ட்டில் கொடுக்குற பிளேட்டை போடுங்க. அப்புறம் எல்லாமே கொஞ்சம் பக்காவாக வச்சுருந்தீங்கன்னா உங்களை மோஸ்ட்டாக நிப்பாட்டவே மாட்டாங்க. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். நான் பெருசாக அந்த மாதிரி நின்னது கிடையாது. கேமரா ஆனில் இருக்கா, முதல்ல ஆனில் இருக்கா இல்லையா? இல்லையோ, பேசுனதுலாம் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. இருக்கியா? கேமரா ஆனில் இருக்கா இல்லையான்னு கூட தெரியலையே. ஆனில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். விண்ட்லாஸ்ட்டு செம்ம விண்ட்லாஸ்ட்டாக இருக்குது. எப்படி போக போகிறோன்னு தெரியல. ஆனால் வெயில் சுத்தமாக இல்லைங்க. வெயில் இல்லாத வரையும் ரொம்பவே சந்தோஷம். வெயில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நேரமும் அடித்து பிடிச்சி ஓட்டவே முடியாது. உள்ளே ஃபுல்லாக வேர்த்து ஊற்றி போய் கிடக்கும். வெயில் இல்லாத வரையும் நிம்மதியாக ஜாலியாக ஓடிட்டு போக முடியுது. நம்மளோட கோரைடர்ஸ்லாம் எவ்வளோ ஸ்பீட் போயிட்டுருக்காங்க பாருங்க. நம்மளே 110 போயிட்டுருக்கோம். இப்போ அவங்க எவ்வளோ போயிட்டு இருப்பாங்கன்னு மட்டும் சும்மா ஒரு கெஸ் மட்டும் பண்ணி தருங்களேன். இதோட ஒரு சூப்பர் என்னன்னா, ஒரு சேர் ஒருத்தர் இருக்காரு. நான் அவரை காட்டுறேன் பாருங்க. அவங்க மனுஷன் இன்டர்செப்டாரு 650 தட்டி எரிஞ்சுட்டு போறாரு மனுஷன். எங்க ஆளை பிடிக்கவே முடியல. நமக்கும் முன்னாடி போயிட்டாரு, எங்கேயோ போயிட்டாரு. அவரு காணாம போன மாதிரி இருக்காரு. அங்கே பாருங்க அந்த ஒயிட் கலர் ஹெல்மெட். இந்த ஒயிட் கலர் ஹெல்மெட் தான் அங்கே போறாரு. ஆனால் நல்லா இருக்கு. ப்ளூ லைட் போகிறதும் எதுவும் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கும். சீனாக இருக்குதுல்ல. அது பார்க்குறேன். நியூ மாடல் 2023 இன்டர்செப்டார் 650 ஃப்ரீயாக இருக்குது. பார்க்கறது சூப்பராக இருக்குது. மாடல் விழுந்துருமா நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போய் பிரேக் எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக நம்ம பட்டில் கொண்டு போயிடுவோம். ஏன்னா இப்போ திண்டுக்கல்ல பிரேக் எடுக்கலான்ட்டு பார்த்தோம். ஆனால் அது செட் ஆகிற மாதிரி தெரில. இங்கே ஒரு 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு பிரேக்கு. அப்புறமேட்டு இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11:38 ஆச்சு. அது ஒரு 12 மணி ஆக போகுது. இந்த டைமுக்குலாம் அங்கே சாப்பிட இருக்கலான்னு சொல்லி பிளானு. கடைசியில் அந்த பிளான் எல்லாமே வந்து டோட்டலாக ஸ்டாப் ஆயிடுச்சு. போவோம், பொறுமையாக போய்க்குவோம். என்ன அவசரம்? எப்படி போனாலும் மதியானம் சாப்பாடு இருக்கிறதுனா சாப்பிட்டுக்கலாம். அவசரம் இல்லைல்ல. கார்த்திகை தள்ளுது ப்ரோ. அப்படியே என்ன அப்படியே பின்னாடி சருன்னு போய்கிட்டே இருக்கேன். இங்கிட்டும் பார்க்க முடியல, இங்கிட்டும் திரும்பி பார்க்க முடியல. இப்போ நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் சுத்தமாக புரியல. இப்போ இந்த பிரேக்கில் நின்னப்போ கூட எனக்கு கொஞ்சம் கூட அந்த ஒரு இதே இல்லை. இப்போ நான் இங்கேருந்து மேலே வெளியும் போயிட்டு விளாக் பண்ணிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில் ஒரு மண்ணு ரெக்கார்ட் ஆகணும்னா கடைசியில் எல்லாமே பாழாக போயிடும். வேஸ்ட் ஆஃப் டைம் ஆகிடும். நான் இவ்வளோ நேரம் மூச்சு முட்டை கத்தி பேசிகிட்டு வந்தது எல்லாம் வீணா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதை முதல்ல எப்படியாவது பார்க்கணும். நான் அடுத்த பிரேக்கில் எப்படியாவது இருந்து பார்த்தணும். இப்போ பாருங்க கிளைமேட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 அது மாதிரி மெயின்டைன் பண்ண சொல்லிட்டு போகிறது பாருங்க. எல்லாம் 100
ஒருத்தர் கூட சொன்ன ஸ்பீடில் அவர் தட்டிட்டு போறாரு. அவர் மின்னல் வேகத்தில் போயிட்டாரு. பின்னாடி 2 பேர் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சீன், இந்த ஸ்பாட்டு செம்மையாக இருக்குதுனால தான் நான் கேமராவே ஆன் பண்ணேன். சீனாக இருக்குல்ல. நான் ஆட்டோமேட்டிக் வச்சிருக்கேன் ப்ரோ. ரைசர் மயிர் ரோடு செம்மையாக இருக்குது. ஒரே ஹைவேவா, இங்கேருந்து டேரெக்டாக திண்டுக்கல் தான். இப்போ திண்டுக்கல்லேருந்து தான் அந்த லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தால் பழனி ரூட் வரும். அந்த பழனி ரூட் நம்ம எடுக்க வேணாம். அந்த எப்பயும் போகிற வழியே இல்லை, எப்படியும் போகிற அந்த இதிலே போயிட்டு வர வேண்டாம்.